ஹாய் எவ்ரிவான், இன்றைக்கி நம்ம பர்பிளோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா இது ஃபேஸஸ் கனடாவோட சிசி க்ரீம். இதோட ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்விஸ் பியூட்டியோட ப்ளஷ் இது ஆக்சுவலி. அண்ட் இது ரெண்டுமே வந்து நெயில் பாலிஷ் ஃபேஸஸ் கனடாவோட கம்பெனி பிராண்டட் தான். அண்ட் இதுவுமே ஒரு மாதிரி பீச் கலர் நெயில் பாலிஷ். அண்ட் இது வந்துட்டு கன்சீலர் நம்மளுக்கு பர்பிள் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. கம்பெனி இது ஹைடன் ஹிக்கின்னு இருக்குது. அண்ட் இது வந்து ஃபேஸஸ் கனடாவோட மேட் லிப் க்ரையான். ஆக்சுவலி இது ப்ளஷிங் நியூட் ஷேடு. இது கூடவே நம்மளுக்கு வந்து ஷார்ப்னரும் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் இது குட் வைப்ஸ்லேருந்துட்டு இதுவும் எனக்கு பர்பிளில் ஃப்ரீயாக கொடுத்தது தான். அண்ட் ஒன் மோர் திங், இது ஒரு ப்ரைமர். இதுவுமே ஃப்ரீயாக வந்த பேக் தான். நான் இன்னும் இதெல்லாம் ட்ரை பண்ணலை. அண்ட் அவ்வளோதாங்க, இது எல்லாமே நம்ம வந்து இன்றைக்கி வாங்கி இதை அன்பாக்சிங் பண்ணியாச்சு. ரிவ்யூ வந்து லேட்டராக கொடுக்குறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.